அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கொல்லிமலையை பஸ்ஸில் சுற்றி பார்க்க போகிறோம். பஸ் டைமிங்ஸோடு எல்லாமே இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு ரோட்ஸ்டார்ஸ். நாம் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பஸ் பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து அரப்பளீஸ்வரர் கோயில் வரைக்கும் போகக்கூடிய பஸ் இது பார்த்திங்கன்னா ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம், காலப்பநாயக்கம்பட்டி, காரவள்ளி, சோளக்காடு, செம்மேடு வழியாக அரப்பளீஸ்வரர் கோயில் போகும். போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஒரு நேச்சர் பிளேஸ்க்குள்ளேயே போவோம். ஒரு காரவள்ளி வரைக்கும் பார்த்திங்கன்னா தான் ப்ளைன்ஸு. அது வரைக்கும் தான் பெரிய பஸ் எல்லாமே போக முடியும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மலைக்குன்னு சின்ன பஸ் இருக்கும், SWBன்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் மட்டுமே தான் மேலே போகும். அந்த பஸ்ஸில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். காரவள்ளியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 70 ஹேர்பின் பெண்ட் இருக்கும். இந்த ஹேர்பின் பெண்ட்ஸ் வழியாக தான் இந்த பஸ்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல் போகும். நீங்கள் இந்த வண்டியில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், உங்களுக்கு சும்மா ஒரு மேக்ஸிமம் ஒரு 90% உண்டான கொல்லிமலை ஏரியா கவர் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த 70 ஹேர்பின் பெண்டு முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா சோளக்காடுன்றத முதல் ஊர் அங்கே அந்த வழியில் போனோம்னா, இந்த வழியில் சோளக்காடு ஊரில் அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மலையில் விளையக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மிளகு, இந்த ஏலக்காய், இந்த மாதிரி நிறையா பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சந்தை மாதிரி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பொருட்கள்லாம் நிறைய நம்ம வாங்கலாம், இது பண்ணலாம். அதுக்கடுத்து பெரிய ஊர் பார்த்திங்கன்னா செம்மேடு ஒரு பெரிய ஊர் தான். அது வரைக்கும் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பஸ்கள்லாம் வரும். நீங்கள் ஓன் வெஹிக்கிள்ஸில் போகிறதுனால போகலாம், ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். ஏன்னா 70 ஹேர்பின் பெண்டு பார்த்திங்கன்னா கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 1000லேருந்து 1300 மீட்டர் உயரத்தில் இந்த பஸ் பயணிக்கும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அதோட ஃபீல். நீங்கள் போகும்போது சேஃப்டியாக போகணும். நாங்கள் இந்த ரைடு ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா 9:15 நாமக்கல்லில் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெயில் அடிச்சுட்டு தான் இருந்துச்சு. அந்த காரவள்ளிக்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சும்மா லைட்டாக சாரல் மலை. அதுக்கப்புறம் என்ன போக போக பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு, அப்படி நல்லா மிஸ்ட்டு. கோயில்கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சும்மா அருமையாக இருந்துச்சு. டிரைவர்னா பார்த்தீங்கன்னா சும்மா அருமையாக ஓட்டிகிட்டு வந்தார். பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலான பாட்டு. இந்த பாட்டெல்லாம் இப்போ நான் ஏன் மியூட் பண்ணியிருக்கேன்னா காப்பிரைட் இஷ்யூ ஆயிருன்னு சொல்லிட்டு மியூட் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கேயே சரி அந்த ஓன் வாய்ஸ் கொடுக்குறோம், அதனால் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் யூஸ்ஃபுல் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி மேலே என்னென்ன இருக்குன்ற அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நாமக்கல்லேருந்து மட்டும்தான் போக முடியுமானா அப்படின்னு இல்லை. நம்ம நாமக்கல்லேருந்து பஸ் வசதி நிறையா இருக்குது. சேலத்துலேருந்து வரலாம், ராசிபுரத்துலேருந்தும் பஸ்ஸஸ் இருக்குது, டைமிங்க்கு இருக்குது. அதேமாதிரி ஆத்தூர்லேருந்தும் டைமிங்க்கு பஸ் இருக்குது. நீங்கள் வரதுனா வரலாம். இப்போ அந்த மேலே கொல்லிமலை போகிறதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 3 வழி இருக்குங்க. நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேந்தமங்கலம், காலப்பநாயக்கம்பட்டி, காரவள்ளி வழியாக போகிறது ஒரு வழி. இதில் பஸ் நிறையா இருக்கும். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பஸ் வரும். அதாவது ஆத்தூர், தம்மம்பட்டி பக்கம் இருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அது பார்த்திங்கன்னா செங்கரை வழின்னு சொல்லுவாங்க. செங்கரை, போல்காடு, இந்த மாதிரி வழியாக, முள்ளுக்குறிச்சி வழியாக அந்த வழியாக வரும். நல்லா அருமையாக இருக்கும். அதுவும் ரூட் நல்லாயிருக்கும். அது வழியாகவும் ட்ரை பண்ணலாம். 3வது வழி பார்த்திங்கன்னா தம்மம்பட்டியிலேருந்து போகலாம். நம்ம அந்த ரூட்டில் பஸ் கிடையாது. ஆனால் நம்ம 2 வீலரில் 2 வீலர்லேயோ கார்லேயோ போகிறதுனா போகலாம். வாழைக்கொம்பை சேரடி வழின்னு சொல்லுவாங்க. அந்த கிராமத்து வழியாக போகும். நான் அந்த ரூட்டில் ட்ரை பண்ணதில் நான் உங்களுக்கு ட்ரை பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அண்ணன் மேலும் நிறைய ஹில்ஸ் ரைடு வீடியோஸ்லாம் நிறையா நான் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண முடியும். இந்த பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த 70 ஹேர்பின் பெண்ட் முடிஞ்சு நம்ம சோளக்காடு, அடுத்து செம்மேடு, இந்த இடங்களை தாண்டி வாசலூர்பட்டின்னு ஒரு இடத்துக்கு போகும்போது, அந்த வாசலூர்பட்டியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறையின் மூலமாக படகு சவாரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம போய் நிறைய இடத்துல நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அடுத்து நம்ம அந்த இடத்த தாண்டி நிறைய ஒரு நல்ல ஒரு மிஸ்ட்டு, ஒரு லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு, அந்த இடத்துல நம்ம கிராஸ் பண்ணி நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில் போகலாம். மேலும் நீங்கள் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஒரு இடத்துல சிற்றோடைகள் மாதிரி பார்க்கலாம். நிறையா அருவிகள்லாம் பார்க்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். கிளைமேட் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
கிளைமேட் நல்லா அருமையாக இருக்கும். ஓன் வெஹிக்கிள்ஸில் போனாலும் போகலாம், ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம போகணும். எந்த ரூட்டாக இருந்தாலும் 3 ரூட்டுமே இருக்குது. 3 ரூட்டில் போகும்போது நம்ம சேஃப்டியாக போய்க்கணும். உங்களுக்கு இந்த கொல்லிமலை போகிறதுக்கு பஸ் டைமிங்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோ முழுசும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கோசரம் தான் இது 1 வாய்ஸ் கொடுத்து நான் பேசியிருக்கேன். Not fucking likely, I be taking shots, yeah, cold-blooded, icy. Watching numbers grow is what I call sightseeing. In the front row, run it up when they hype me. The following grows, they know how to ignite me. Call me CEO, I've been running. மேலே கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்க கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா பெரியசாமி கோவில், எட்டுக்கையம்மன் கோவில், அப்புறம் வந்து அரப்பளீஸ்வரர் கோவில், இந்த 3 கோவில் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அருவிகள் வந்து நிறைய அருவிகள் இருக்குது. நம்மருவி, அப்புறம் சிட்டருவின்னு சொல்லுவாங்க, மாசில அருவி. அந்த அரப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 சில்லற படி கீழே இறங்குனீங்கன்னா ஒரு 600-700 அடிக்கு மேலே இருந்து ஒரு ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு சொல்லி இருக்குது. அந்த இடத்துல நம்ம குளித்தோம்னா செம்ம அருமையாக இருக்கும். வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நான் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், 1.7x ஸ்பீடில். ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அந்த நேச்சர் பிளேசஸில் வந்துட்டு காட்டணுன்றவசரம். இந்த லெஃப்ட் சைடு இந்த ஹைட்டாக இருக்க மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கொடி மாதிரி இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா மிளகு கொடிங்க. மிளகு வந்து அந்த இடத்துல கொல்லிமலையில் வந்து நிறைய விளையும் மிளகு. I don't really take a loss, well, I'll admit. That's why I'll make it to the top, yeah, I commit. And no, I'm never getting lost, I get after it. Investing in my own stock, cause it's faster than any crypto hits go, let me spend. Everything that you see is something I invent. And it's only a percent. I'm gonna take shots. If I miss all, forget it. I'll take a fat loss just to learn all that's in it. I'm taking snapshots, learning how to fall and get it. I'm getting back up, always stand tall, don't sweat it. I never back up, I don't miss a thing. இந்த இடத்துல கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு மிஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இப்படி ஒரு ஃபீல் ஆகும். நீங்கள் ஓன் வெஹிக்கிள்ஸில் போய் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், பஸ்ஸில் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். லெஃப்ட் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆறுகள்லாம் நிறையா போகும். நல்லா அருமையாக இருக்கும் கிளைமேட்டு. இப்போ கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இப்போ வந்து ஆடி 18 அப்போ பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு விழா, அதாவது வல்வில் ஊரி விழான்னு சொல்லி இப்போ கொண்டாடுவாங்க. அப்போ வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். வீக்கெண்டில் லோ பட்ஜெட்லாம் வந்துட்டுனா ஒரு ஹில்ஸ் ரைடு, நல்ல ஒரு கோயில், இந்த இடத்துல சுற்றி பார்க்கணுன்னா இந்த இடத்த நான் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் போனதையுமே அரப்பளீஸ்வரர் கோயில் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ப்ளேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து கடைசி வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறையா அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். பஸ் டைமிங்ஸ் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. வாசலூர்பட்டி சேந்தமங்கலம் ஜேபிஎஸ் பஸ்ஸோட டைமிங்ஸ் இது. அரப்பளீஸ்வரர் கோயில் சேந்தமங்கலம் ஜேபிஎஸ் பஸ்ஸோட டைமிங்ஸ் இது. இது வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலேருந்து கிளம்பக்கூடிய எல்லா பஸ்ஸோட டைமிங்ஸ் இது. இது வந்து நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் கொல்லிமலை போகிற பஸ்ஸோட டைமிங்ஸ் இது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ரோட்ஸ்டார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.